ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜெயன் ஜி. இது நம்ம சேனல் jeyansocial. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் உத்தராகண்டில் 150க்கு அதிகமான மக்கள் நந்தா தேவி அப்படிங்கிற ஒரு பனிப்பாறை உடைஞ்சி வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உத்தராகண்டில் டபோவன்-ரெனி அப்படிங்கிற இடம் சம்போலி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இங்கே தான் இந்த மிகப்பெரிய கொடூரமான வெள்ளப்பெருக்கு நடந்திருக்குது. இந்த வெள்ளப்பெருக்கு நடந்ததுனால ரிஷிகங்கா, தௌலி கங்கா, அலக்நாத் ரிவர் இங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குது. இதில் ரிஷிகங்கா பவர் ப்ராஜெக்ட் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. அங்கே வேலை செய்துட்டு இருந்தவங்க தான் மெயினாக 150க்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த வெள்ளப்பெருக்கில். இப்போது அந்த உத்தராகண்டுங்கிறது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாநிலம் இமயமலை அடிவாரத்தில் இருக்குது. இங்கே இது சைனாவுடன் பார்டரை ஷேர் பண்ணுது. இங்கே அதிகமான கிளேசியர்ஸ் எல்லாம் இருக்குது. இதனால் வெள்ளப்பெருக்கு போன்ற நிகழ்வு இங்கே அடிக்கடி நடக்குது. குறிப்பாக 2013 நடந்த வெள்ளப்பெருக்கு இதே மாதிரி உத்தராகண்டில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான மக்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டாங்க. பல வீடுகள் அடியோடு தரமட்டமாக இழுத்து செல்லப்பட்டது. இந்த இதில் பல மரங்கள் எல்லாம் அப்படியே வேரோடு இழுத்து செல்லப்பட்டது. உத்தராகண்டில் அலக்நந்தா அப்படிங்கிற ரிவருடைய மெயினான ஒரு கிளைநதி தான் டவுலி கங்கா. இந்த டவுலி கங்கா ரிவரோடி ரிஷிகங்கா ரிவர் ரெனி அப்படிங்கிற ஒரு இடத்துல சேருது. இங்கே தான் ரிஷிகங்கா அப்படிங்கிற பவர் ப்ராஜெக்ட், அதாவது அனல் மின் நிலையம் செயல்பட்டு வந்தது. இங்கே வேலை செய்துட்டு இருந்தவங்க தான் 150க்கு அதிகமான மக்கள் இந்த வெள்ளப்பெருக்கில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரிஷி மடம் அப்படிங்கிற பிளேஸில் நந்தா தேவி அப்படிங்கிற ஒரு பனிப்பாறை உடைந்து வந்ததுனால என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அலக்நந்தா, டவுலி கங்கா இந்த இதில் ரிவர்லலாம் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குது. அதனால வெள்ளம் அடிச்செல்லப்பட்டு அந்த பவர் ப்ராஜெக்டில் வேலை செய்துட்டு இருந்த அந்த 150க்கு அதிகமான மக்கள் வெள்ளத்தோடு இழுத்து செல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய கெதி என்ன அப்படிங்கிறது இப்போவும் மற்ற டீம் எல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. ஸோ சிலர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க, சிலருடைய நிலை இன்னும் தெரியலை. இப்போ பக்கத்தில் இருக்க பகுதிகளான டேராடூன் மற்றும் மற்ற பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ள பகுதிகளுக்கு ஹை அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த வெள்ளப்பெருக்கில் அடிச்செல்லப்படக்கூடிய அந்த நீரெல்லாம் மெயினாக இந்த ட்ரைனேஜ் எல்லாம் ப்ராப்பராக இல்லைன்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே வரக்கூடியது அந்த மக்கள் செட்டில்மெண்ட் இருக்கும் இல்லையா, மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் நீர்த்தக்கம் ஏற்பட்டு உடனே வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படும். அதனால் அந்த ட்ரைனேஜ், அதாவது அந்த கழிவு நீரெல்லாம் போகக்கூடிய அந்த வாய்க்கால் எல்லாம் செம்மையாக இருந்துன்னா இப்படிப்பட்ட வெள்ளப்பெருக்கு இதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் கொஞ்சம் குறையும். மெயினாக நிறைய மக்கள் இந்த ஆற்றுப்பகுதிகள், இந்த பகுதிகளெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யறதுனால இந்த வெள்ளப்பெருக்கு இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும்போது இவங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ரிஷிகங்காங்கிற பவர் ப்ராஜெக்ட் 130 மெகாவாட் கெப்பாசிட்டி உடையது. இது இப்போ இந்த வெள்ளப்பெருக்கில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. பல மரங்கள் வேரோடு இழுத்து செல்லப்பட்டிருக்குது. இப்போ உத்தராகண்ட் மாநிலத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பல ரிலீஜியஸ் டூரிசம் பிளேஸுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி, அடுத்து ரிஷிகேஷ், ரிஷிமடம், இது போன்ற பல ரிலீஜியஸ் முக்கியமான, அதாவது மத முக்கியமான பகுதிகளெல்லாம் இருக்குது. அதனால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஆண்டுதோறும் பாத யாத்திரையாக சில இடங்களுக்கு சென்று வழிபடுவாங்க. இதனால் இங்கே டூரிசம் முக்கியமாக கருதப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கிளேசியர்ஸ் மெயினாக இந்த உத்தராகண்டில் என்ன முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவில் 10% கிளேசியர்ஸ், அதாவது பனிப்பாறைகள் உலக நில அமைப்பில் இடம் வகிக்குது. இதில் இப்போ உத்தராகண்டில் அதிகமான பனிப்பாறைகள் இந்தியாவில் இருக்குது. ஏன்னா இது இமயமலை பகுதியாக இருக்கிறதுனால அது முக்கியத்துவம் வாங்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கிளேசியர்ஸ், அதாவது பனிப்பாறைகள் ஆறுகளுடைய முக்கியமான, அதாவது நீரின் பிறப்பிடமாக இருக்குது. அதாவது சோர்ஸ் ஆஃப் ரிவர், வற்றான நதிகளின் பிறப்பிடமாக இருக்குது. இந்த பனிப்பாறைகள் தான் உலக அளவில் அதிகமான ஃப்ரெஷ் வாட்டர், நன்னீர் இருக்குது. அதனால இந்த பனிப்பாறைகள் எல்லாம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ இது போன்ற வெள்ளப்பெருக்கு உத்தராகண்டில் இப்போ ஏற்பட்டதில்ல. இது போன்ற வெள்ளப்பெருக்கு நடக்கிறதுக்கான முக்கிய காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமான மழை 6 மணி நேரத்துக்கு மேலே தொடர்ச்சியாக பெய்துட்டு இருக்கிறது, அல்லது இந்த பனிப்பாறைகள் அல்லது மற்ற ஏதாவது இயற்கை பேரிடர் காரணமாக உடைகிறது, அல்லது பனி உருகிறது, பனிப்பாறைகள் உருகிறது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உலக அளவில் வெப்பமயமாதல் அதிகமாகிட்டே இருக்குது, அதாவது குளோபல் வார்மிங். இதனால கூட இந்த பனிப்பாறைகள் எல்லாம் அதோடைய இயற்கை, அதாவது நேச்சுரல் பிளேஸ்ல இருந்து விலகி, அதாவது உருகி அல்லது உடைந்து மற்ற ஆறுகளை நோக்கி அல்லது அது கடலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது. இது கூட முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ இந்த பனிப்பாறைகள் இருக்கக்கூடிய பக்கத்தில் ஏதாவது வால்கனோ, அதாவது எரிமலை வெடிப்பு, இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது கூட அதிலிருந்து வரக்கூடிய அளவுக்கு அதிகமான வெப்பனால கூட இது போன்ற பனிப்பாறைகள் உடைந்து பேரிடர் ஏற்படலாம். அடுத்து சில நேரம் எர்த்குவேக், அதாவது நம்ம இந்த நிலநடுக்கம், இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது கூட இந்த பனிப்பாறைகள் உடைந்து மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தலாம்.
இதுபோல் பல காரணங்களால் இது போன்ற பனிப்பாறைகள் உடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் இப்போ இந்த உத்தராகண்ட் வெள்ளப்பெருக்கில் இழுத்துச் செல்லப்பட்ட மற்றும் காணாமல் போன மக்களை கண்டுபிடிக்கிறதற்காக பல பாதுகாப்பு படையினர் இந்த வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த உத்தராகண்ட் போலீஸ் ஃபோர்ஸ் அவங்களும் இதில் ஈடுபட்டிருக்காங்க. அடுத்து வந்து இந்திய ராணுவம், நேஷனல் பேரிடர் பாதுகாப்பு படையினர் NDRF, நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் அவங்க தனியாக குழுவாக அமைச்சு ஈடுபட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் திபெத்தியன் பார்டர் ஃபோர்ஸ், இந்த திபெத்தியன் எல்லை பாதுகாக்கக்கூடிய இந்திய பகுதியினர் கூட இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக இப்போ மெடிக்கல் டீம் எல்லாம் அங்கே அனுப்பப்பட்டிருக்குது. சில ராணுவ ஹெலிகாப்டர்ஸ், அடுத்து வந்து ஏர்ஃபோர்ஸ் ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் அங்கே பாதுகாப்பு பணிக்காக அனுப்பப்பட்டிருக்குது. அதனால உத்தராகண்டில் மீட்பு பணி வந்து இப்போ தீவிரமாக நடந்துட்டு இருக்குது. சில காணாமல் போன மக்களை கண்டும் பிடிச்சிருக்கிறாங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து இந்தியா உத்தராகண்டுக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து சப்போர்ட்டாக இருக்கும், உத்தராகண்ட் மாநிலத்துக்கு இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக அனைத்து உதவிகளை வந்து இந்தியா செய்யும், அதாவது பிரைம் மினிஸ்டர் பண்ணுவார் அப்படிங்கிறத உறுதி பண்ணியிருக்கிறாரு. அடுத்து அவர் பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வில் வெள்ளப்பெருக்கில் உயிரிழந்தவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாரு. இந்த வெள்ளப்பெருக்கில் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு 50,000 கொடுப்பதா சொல்லியிருக்கிறாரு. அடுத்து உத்தராகண்ட் சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வெள்ளப்பெருக்கில் உயிரிழந்தவங்களுக்கு 4 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாரு. அடுத்து இந்த உத்தராகண்ட் டிஜிபி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த வெள்ளப்பெருக்கில் காணாமல் போன மக்களை கண்டுபிடிப்பதற்கும் அவங்களுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் போலீஸ் செய்யும் அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. அடுத்து நம்மளுடைய உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் அவர் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த உத்தராகண்ட் மக்களுக்கு இப்போ ஏற்பட்ட நிலையை பாதுகாக்கிறதுக்காக அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் அப்படிங்கிறத அஷ்யூர் பண்ணியிருக்கிறாரு. இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறத கட்டுப்படுத்துவதற்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அணைகள் டேம்ஸ் எல்லாம் வந்து மின்சாரம் தயாரிப்பதற்காக கட்டும்போது பல பாதுகாப்பு காரணிகளை வந்து கருத்தில் கொண்டு தான் கட்டணும். ஏன்னா அந்த இப்படிப்பட்ட டேம் வந்து உடையும் போது கூட பல வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டு மிக எதிர்பார்க்காத விளைவுகளெல்லாம் ஏற்படுத்தும். இந்த டேம்கள் எல்லாம் கட்டப்பட்டது வந்து பாதுகாப்பாக இருக்குதா, அதோடைய மெயின்டெனன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக மேனேஜ் பண்ணணும். அடுத்து வந்து இந்த குளோபல் வார்மிங் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரச்சனை, எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரச்சனை மட்டும் இல்லாமல் இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை. இதுக்கான நடவடிக்கைகள்லாம் உலக அளவில் பல கட்டங்களில் பல்வேறு நிலைகளில் பல்வேறு வடிவங்கள் எடுக்கப்பட்டு வருகிறது. இருந்தாலும் கூட அந்த குளோபல் வார்மிங்கை கட்டுப்படுத்துவதற்கு பல நாடுகள் அந்த ஹைட்ரோ கார்பன் எரிபொருட்கள், பெட்ரோல், டீசல் இதெல்லாம் பயன்படுத்துவது, அப்புறம் வந்து இந்த கோல் அதாவது நிலக்கரி பயன்படுத்துவது இதெல்லாம் கட்டுப்படுத்திட்டு ரினியூவபிள் சோர்சஸ் அதாவது புதுப்பிக்கக்கூடிய எரிபொருட்களை பயன்படுத்துவதில் தயக்கம் காட்டுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே இந்த ஹைட்ரோ கார்பன் எரிபொருட்களை உருவாக்குறதுல அதிக இன்வெஸ்ட்மெண்ட் காலங்காலமாக பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில நாடுகளில் வந்து இந்த நிலக்கரி, பெட்ரோல் எல்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதை அவங்க தீக்காமல் ரெண்டாவது வந்து இந்த புது டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல தயக்கம் காட்டுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரினியூவபிள் சோர்சஸ் குறிப்பாக வந்து எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் பண்ணுறது அல்லது வந்து இந்த ஹைட்ரஜன் பேஸ்ட் எரிபொருட்களை உருவாக்குறது இது போன்ற டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அதிக பணம் தேவைப்படுது. இவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய எனர்ஜி ரிசோர்ஸஸ் தீர்ந்த பிறகு இதில் வரலாம் அப்படி கூட சில நாடுகள் நினைக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம இப்போ ஒரு முக்கியமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கோம். அதனால நம்ம கண்டிப்பாக வந்து ரினியூவபிள் சோர்சஸுக்கு சீக்கிரம் மாறி ஆகணும், உலக வெப்பமயமாவதில் கட்டுப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெளிவாக இது போன்ற வெள்ளப்பெருக்குகள் கிளியராக காட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ உத்தராகண்டில் நந்தா தேவிங்கிற பனிப்பாறை உடைஞ்சு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு வந்து மேன்மேட் அதாவது மனிதனால் உருவாக்கப்பட்டதா? ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குளோபல் வார்மிங் உலக வெப்பமயமாதல்ங்கிறது வந்து இன்டர்நேஷ்னல் இஷ்யூ, சர்வதேச பிரச்சனையாக இருந்த போதிலும் இதில் கட்டுப்படுத்துறதுக்கு வந்து ஒவ்வொரு ஆளும் நம்மளால் முடிஞ்ச காரியம் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற கேள்வியை நம்மளே எழுப்பிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்தின் அளவை கட்டுப்படுத்துவதாக இருக்கட்டும், அல்லது வந்து ஏசி பயன்படுத்துவதை கட்டுப்படுத்துவதாக இருக்கட்டும், அல்லது வந்து பக்கத்திலேயே சில இடங்களுக்கு போகிறதுக்காக கார்களை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம வந்து சைக்கிள் யூஸ் பண்ணுறதோ அல்லது நடந்து போகிறதா இருக்கட்டும், அல்லது நம் ஒவ்வொரு ஆளுடைய தேவைக்காக தனித்தனி கார் பயன்படுத்துவதாக இருக்கட்டும், அல்லது தனித்தனி 2 வீலர் பயன்படுத்துவதாக இருக்கட்டும், இதெல்லாம் கட்டுப்படுத்திட்டு நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோமா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள மீண்டும் ஒரு முறை எழுப்புவோம். அதற்கான விடையை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெரியுங்க. இது போன்ற இதை விட சிறந்த வீடியோக்களை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நாம் மீண்டும் நம்மளுடைய அடுத்த டாப்பிக்கில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் நான் ஜெயன் ஜி. இது நம்ம சேனல் ஜெயன் சோசியல். பாய்.